Okay, students, last class we have discussed about the carbon allotropes. So, all the carbon allotropes of we have discussed. And then in this class we will discuss about the how to prepare this carbon monoxide. எப்படி வந்து இந்த கார்பன் மோனாக்சைடான வந்து தயாரிக்கப்படுது அப்படிங்கிற பற்றி என்ன செய்ய போறோம்னாக்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து வரும். ஓகே, வாங்க கான்செப்டுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கார்பன் மோனாக்சைடு ப்ரிப்பரேஷன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் this carbon monoxide can be prepared by the reaction of carbon with limited oxygen and the amount of oxygen, limited amount of oxygen. So this carbon react with this limited amount of oxygen and it gives us the carbon monoxide. இங்கே வந்து என்ன செய்யப்படும் அப்படின்னா வந்து இந்த கட்டுப்படுத்தப்பட்ட அல்லது வந்து குறிப்பிட்ட அளவு ஆக்சிஜனோட இந்த கார்பன் வந்து வினைக்குட்படும் பொழுது and this carbon monoxide is forming that. கார்பன் மோனாக்சைடு வந்து என்ன செய்யுது, உருவாகுது. ஸோ and then on industrial scale carbon monoxide is prepared by or produced by the reaction of carbon with air. The carbon monoxide formed with will contain oxygen, nitrogen gas also. Illa nitrogen gas also and the mixture of nitrogen and carbon monoxide and the mixture of carbon and nitrogen monoxide is called producer gas. அதாவது உற்பத்தி வாயு. ஸோ இங்கே வந்து என்ன செய்யணாக்கா தொழில்முறை உற்பத்தியில் வந்து என்ன செய்யப்படுது அப்படின்னா வந்து திஸ் கார்பன் ரியாக்ட் வித் திஸ் ஆக்சிஜன் ஆர் அண்ட் நைட்ரஜன், மிக்சர் ஆஃப் ஆக்சிஜன் அண்ட் நைட்ரஜன் காற்றில் வந்து கலந்து வந்து என்ன செய்யணாக்கா காணப்படுது. இதை வந்து கார்பனோட வினைக்குட்படுத்தப்படும் பொழுது தொழில்முறையில் வந்து சொன்னாக்க இந்த கார்பன் மோனாக்சைடு இப்படி வந்து என்ன செய்யணாக்கா கிடைக்கப்படுது. This carbon monoxide is called as a producer gas. What's producer gas? அதாவது உற்பத்தி வாயு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். என்ன வாயுன்னு சொல்லுவோம்? உற்பத்தி வாயு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து என்ன சொன்னாங்க, நைட்ரஜன் வந்து என்ன சொன்னாங்க கலந்து காணப்படுது. ஸோ அண்ட் தென் the producer gas is then passed through a solution of copper 1 chloride. Under pressure which results in formation of CuCl CO2H2O, CuCl CO2H2O, and then at reduced pressure this solution releases the pure கார்பன் மோனாக்சைடு. ஸோ இங்கே வந்து என்ன செய்யப்படுது அப்படின்னா வந்து காப்பர் 1 குளோரைடு வழியாக வந்து என்ன சொன்னாக்க இந்த ப்ரொடியூசர் கேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உற்பத்தி வாயுவான வந்து என்ன செய்யப்படுது, this on passed through the copper 1 chloride. So at that time this CuCl CO into 2H2O அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுது. at a reduced, அதாவது இங்கே வந்து குறைக்கப்பட்ட அழுத்தத்தின் விளைவாக என்ன செய்யப்படுதுனாக்கா இந்த சொல்யூஷன் ரிலீஸ் இந்த சொல்யூஷன் வந்து இந்த கரைசல் வந்து என்ன ரிலீஸ் பண்ணுது அப்படின்னாக்கா இந்த கார்பன் மோனாக்சைடு வந்து என்ன சொன்னாக்கும் உதவுனது, அதாவது ரிலீஸ் பண்ண வெளியிடுது. ஸோ திஸ் HCOOH வந்து இந்த கந்தக அமிலத்தோட வினைக்குட்படுத்தப்படும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்கும் இந்த கார்பன் மோனாக்சைடான வந்துச்சுனாக்கும் கிடைக்குது. ஸோ பியூர் கார்பன் மோனாக்சைடு இஸ் ப்ரிப்பேர்ட் பை வார்மிங் மெத்தனால் and then acid with concentrated sulfuric acid, methanol and then concentrated sulfuric acid which acts as
dehydrating agent which acts as dehydrating agents. So CO is more forming that. என்ன செய்யப்படுதுனாக்கும் குறைக்கப்பட்ட அழுத்த இதில் வந்து என்ன இந்த மெத்தனாலோட இந்த சல்ஃபியூரிக் அமிலமான வினைக்குட்பட்டு வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கார்பன் மோனாக்சைடு வந்து பெறப்படுது. ஸோ திஸ் இஸ் அ ப்ரிப்பரேஷன் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு. I think you can understood this concept. So subscribe and like and share your friends. இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும். புரிஞ்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.